ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் உங்களுக்கு இருமலுக்கான டிப்ஸ். பார்த்திங்கன்னா இப்போது சம்மர், வின்டர், ரெய்னின்லாம் கிடையாது. எல்லா சீசன்லேயுமே இப்போ காஃப் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிச்சு. காரணம் பார்த்திங்கன்னா இப்போ பொல்யூஷனாக இருக்குது, இல்லை ஏதாவது அலர்ஜி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இப்போது காஃப் அடிக்கடி வர்ற மாதிரி இருக்குது. அப்போ எல்லாருமே காஃப் சிரப் நம்ம குடிக்கிறோம். அப்போ அந்த காஃப் சிரப்புக்கு பதிலாக இந்த மாதிரி தேன், நான் இங்கே உங்களுக்கு காமிச்சிட்ருக்குது தேனும் மிளகுத்தூளும், ஹனி அண்ட் பெப்பர் பவுடர், இதை ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த காஃப்லேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அது ரிலீஃப் ஆச்சா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.